ஹாய். ஒரு குட்டி ஸ்டோரி. ஒரு யானையோட கால்களில் சங்கிலியால் கட்டப்பட்டிருந்துச்சாம். அப்போது பக்கத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு சிறுவன் யானை பாகான் இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போய் இந்த யானையோட கால்களில் சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிறதே, அதால் அறுத்து கொண்டு போக முடியாதா அப்படின்ட்டு அந்த சிறுவன் கேட்டிருக்கிறான். அதுக்கு அந்த பாகன் சொல்லியிருக்கிறாரு, அதால் முடியும், ஆனால் அது அப்படி செய்யாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு அந்த சிறுவன் ஏன் அப்படி என்று கேட்டிருக்கிறான். அதுக்கு அவர் சொன்ன பதில் என்னன்னா, இதோட சிறு வயதில் இது குட்டியாக இருக்கும்போது இதே போல் ஒரு சங்கிலியால் கட்டப்பட்டிருந்தது. அப்போது அது அந்த சங்கிலியை அறுக்க முயன்று முயன்று போதிய வலிமை இல்லாத காரணத்தினால அதை அப்படியே நிறுத்திவிடும். தனக்கு இவ்வளோதான் வலிமை, நம்மளால் இதுக்கு மேலே முடியாது அப்படின்னு நினச்சி அப்படியே நிப்பாட்டிருமா. நாளடைவில் அது வளர வளர தன்னோட வலிமை அதுக்கு தெரியாமல் பழைய நிலைமைக்கு தள்ளப்பட்டு விடுமாம். நம்ம கால் அந்த அந்த கால்களில் சங்கிலிக்கு பதிலாக ஒரு கயிறு கட்டப்பட்டிருந்தா கூட அதால் அறுக்க முடியாதாம். ஏன்னா அது அப்பவும் பழைய நிலைமையை நினச்சி பார்த்து நம்மளால் முடியாது, நமக்கு அவ்வளோதான் வலிமை அப்படின்னு நினச்சி நம்ம கால்களில் கட்டப்பட்டிருந்தால் நம்ம அதே இடத்துல நின்றணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துருமா. இந்த கதை உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். இந்த யானை போல தான் நம்மளும். நம்ம ஏதோ ஒரு காலத்தில் ஒரு நேரத்தில் ஒரு சிறு முயற்சி ஒன்று நம்ம செஞ்சுருப்போம். ஆனால் அது அப்போ நமக்கு தோல்வி அடைஞ்சிருக்கலாம். ஆனால் இப்போவும் நம்ம அதே பழைய நிலைமையை யோசித்து நம்மளால் முடியாது, நமக்கு இதுக்கு மேலே நமக்கு அது வராது அப்படின்னு நினச்சி நம்ம நிப்பாட்டிடுவோம். ஆனால் அது ரொம்ப தப்புங்க. நீங்கள் உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சு, நீங்கள் சரியான முறையில் பண்ணுறீங்க, சரியாக பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களால் கண்டிப்பாக அது முடியும். எப்போவுமே ஒரு தடவை நீங்கள் தோல்வி அடைஞ்சதை நினச்சி நீங்கள் வருத்தப்படாதீங்க, சோர்ந்தும் போயிடாதீங்க. மீண்டும் மீண்டும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி சேரும். இது நடக்குதில்லைன்னு மட்டும் பாருங்களேன். பேட்டா.